கிளாஸ் டாப் ஒரு 7000 வருமா? அவ்வளோலாம் கிடையாதுங்க. விடியம் கேஸ் ஸ்டவ், பட்டர்ஃப்ளை மிக்ஸி, இந்த லக்ஷ்மி கிரைண்டர் இது மூணுமே சேர்த்து 6990 தாங்க. என்னங்க சொல்றீங்க? 3 பொருள் 6990 தானா? ஆமாங்க. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எக்கச்சக்க பொருட்களை ஒரு நாள் ஆஃபர்ல கொடுக்க போறாங்க. எங்க எப்பன்னு சொல்ற வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த ஆஃபர்ல லக்ஷ்மி கிரைண்டர் 3 ஜாரோட மிக்ஸியை சேர்த்து வெறும் 3990 இருக்கும். 6.5 kg ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் வெறும் 13990 இருக்கும். அதோட 13990 150 லிட்டர் ஃப்ரிட்ஜ் 21990 டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் கொடுக்கிறது மட்டும் இல்லாம இது ரெண்டுக்குமே ஸ்டாண்ட் அண்ட் ஸ்டெபிலைசர் ஃப்ரீயாவே தராங்க. ஃப்ரிட்ஜ் வாஷிங் மிஷினை சேர்த்து வாங்குறவங்களுக்கு 4500 ரூபாய் புல்லட் மிக்ஸியை வெறும் 499 ரூபாய்க்கு தரதோட அது கூடவே 10000 ஒருத்தர ஃபர்னிச்சர் கூப்பன் ஃப்ரீயாவே தராங்க. இதோட நீங்க எந்த மொபைல் போன் வாங்கினாலும் வெறும் 99 ரூபாய் மட்டும் கொடுத்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கிக்கலாங்க. இது போக 32 இன்ச் LED டிவியை வெறும் 8990 கொடுக்கறதோட டிவி லேப்டாப்ல வெறும் 199 ரூபாய் டவுன் பேமெண்ட்லயே வாங்கிக்கலாங்க. டிவி வாங்குற எல்லாருக்குமே 20000 ஒருத்தர ஹாப்பி போல சவுண்ட் பார் 999 தராங்க. லேப்டாப் வாங்குற எல்லாருக்குமே கீபோர்டு மவுஸ் லேப்டாப் பேக் ஃப்ரீயாவே தராங்க. இதெல்லாம் போக 30000க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸோட கோல்டு காயின் ஃப்ரீயா தராங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வர ஜூன் 27ஆம் தேதி மட்டும் நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடி அலங்காநல்லூர் போற மெயின் ரோட்ல இருக்க ஜேம்சன் கோ ஷோரூமோட 2ஆம் ஆண்டு துவக்க விழா ஆஃபரா தர போறாங்க. சோ மறக்காம எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்க.